வணக்கம் மக்களே. அக்டோபர் 6 உலகத்துக்கே சவால் விடுற இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட ஏர் ஷோ வேர்ல்டுலே செகண்ட் பிளேஸ் இருக்க மெரினா பீச்சில் நடக்குது. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சென்னையில் இந்தியன் ப்ரைட் ஷோ ஒரு மெகா ஈவெண்ட்டு நடக்க போகுது, நேரில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியா ஃபுல்லாக, நியூஸ் சேனல் ஃபுல்லாக சொல்லி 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 ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி நம்ம வீட்டு குழந்தைங்க நம்மளும் போகலான்னு சொல்லி நேரில் போய் பார்த்தா எப்படி இருக்கும், அவங்களுக்கு நேரில் காட்டினா எப்படி இருக்கும் அப்படி சொல்லி நம்மளும் போயிட்டு அங்கே பார்த்த அமேசிங் ஒரு எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ ஒரு கூஸ்பம் மொமெண்ட்டை நாங்கள் அனுபவித்தோம். அதுக்கப்புறம் மரண பயத்தையும் காட்டிட்டாங்க. வெறும் ஷோ மட்டும் காட்டலை, அங்கே போன அத்தனை பப்ளிக்கும் அத்தனை மக்களும் ஒரு மரண பயத்தோடு தான் வந்திருக்கோம். இதை நீங்கள் நிறையா சொல்லி கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் சொல்லி. பட் நான் அங்கே பார்த்தது, நான் அனுபவித்தது, ஏன்னா நானும் அந்த கூட்டத்தில் ஒருத்தியா சிக்கி மூச்சு திணறல் வந்து மயக்கமாயிட்டு செத்து பொழைச்சி வந்த ஒருத்தி தான் நானும். ஸோ நான் அங்கே பார்த்ததையும் அனுபவிச்சதையும் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஏன்னா இன் ஃபியூச்சர் நம்ம இந்த தப்பை பண்ணக்கூடாது. அதுக்காக தான் ஒரு ஃபியூ மினிட்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோவை பாருங்கள். 11 o'clockலேருந்து 1 o'clock வரைக்கும் 2 hours ஷோ சொன்னாங்க. அது ஓகே, அதுவும் சொன்னாங்க. 9 o'clockலாம் வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் நமக்கு லைட்டாக ஒரு பயம் இருந்தது. நம்ம சென்னை வெதர் ஹாட்டாக இருக்குமே, உச்சி வெயிலில் வைக்கிறாங்களே, நம்ம போகலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சு பயந்துட்டு இருக்கும்போது குழந்தைங்க நம்மளை தொல்லை பண்ணி அதை பார்க்கணும் கூப்பிடும்போது நம்ம போக தானே செய்வோம். போனது எங்க தப்பா எனக்கு புரியல. ஏன்னா அந்த உச்சி வெயில்ல அங்க வந்து நடக்குது அப்படின்னா 9 o'clock வந்துருங்க அப்படின் போது ஏர்லியரா கிளம்பணும். ஆனா இங்க போகும்போதே மெட்ரோ ட்ரெயின்ல எங்களுக்கு ஃபுல் க்ரௌடு, ஏறவே முடியல. சீக்கிரமா போயிடலாம் நாங்க கிளம்பினவங்க. ஓப்பனா சொன்னா நாங்க போய் சேர்ந்தது, நாங்கள் வந்து 12 o'clock 1 hour ஷோ நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். நாங்கள் அங்கே போய் கரெக்டாக ரீச் ஆகும்போது பீச் ரோட்ல நாங்கள் 12 o'clock to 1 o'clock அந்த 1 hour ஷோ தான் நாங்கள் பார்த்தோம். பட் நிறைய பேர் 8 மணிக்குலேயே வந்துட்டோம், 9 மணிக்கெலாம் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க அங்கே. ஸோ அவ்வளோ தூரம் அங்கே போயிட்டு நம்ம ஒரு ஆர்வமாக நம்ம போகும்போது இங்கே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் சரியா இல்லை. பட் மெட்ரோ ட்ரெயின் இந்த க்ரௌடை பார்த்ததை என்ன பண்ணாங்க, நிறைய வந்து ஷட்டில் மாதிரி என்ன பண்ணாங்க, சென்ட்ரல்ல இருந்து கொஞ்சம் வந்து ட்ரெயின் வந்து நிறைய விட்டாங்க. ஏன்னா நாங்களே பார்த்தோம் அந்த மொமெண்ட்டை, சென்ட்ரல்ல இருந்து நாங்கள் பார்த்தோம். ஆனா எப்படி கொடுமையா இருந்ததுன்னா, அந்த ட்ரெயின் ஃபுல்லா எப்படி போச்சு அப்படின்னா, அந்த டோர் வந்து க்ளோஸ் ஆகுது ஓப்பன் ஆகுது, க்ளோஸ் ஆகுது ஓப்பன் ஆகுது. ரொம்ப நேரம் மூட முடியலங்க, அந்த அளவுக்கு க்ரௌடு. இன்னும் சொல்ல போனா லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல எல்லாம் வந்து ஜென்ஸ் ஏறிட்டாங்க, குழந்தைங்களை போட்டு நசுக்குறாங்க, அங்கவே அழுதாங்க. அங்கவே ஒரு பயம், அலர்ட் கொடுத்ததே கடவுள், நாங்க திரும்பி வந்திருக்கலாம்ல, வரல. ஏன்னா நம்ம குழந்தைங்கள ஆர்வமா கூட்டிட்டு போயிட்டோம். திரும்பி எப்படி வருவாங்க, நம்மளை வர விடுவாங்களா குழந்தைங்க? ஸோ நம்ம போயாச்சு. ஷோ மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம கொஞ்சமாச்சும் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு போயாச்சு. அங்க போனா 2 பாத்துலயுமே நான் நடக்கிறேன். அதாவது எங்கன்னா ஓமந்தூரார் நம்ம கவர்மெண்ட் எஸ்டேட் மெட்ரோ இருக்குல்ல, அங்கதான் நாங்க போனோம். போயிட்டு 2 பாத்துலயுமே நடந்து போற வழி இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வெஹிக்கிள்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க, நம்ம ஜல்லிக்கட்டு டைம்லேயே முன்னாடி பிளாக் பண்ணிட்டாங்களா, அந்த மாதிரி உள்ளெல்லாம் போக முடியாது, நம்ம மெட்ரோல போகலான்னு சொன்னதால தான் நாங்கள் இப்படி ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனை நாங்கள் சூஸ் பண்ணோம். ஆனால் அங்கே போய் பார்த்தா நிறைய வண்டி, 2 வீலரு கார் எல்லாம் கூட போயிட்டு இருந்தது. பட் மக்கள் வந்து அப்பயும் நடந்துட்டே இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் எங்கிட்ட ஷேர் பண்ணாங்க, நாங்க 1 o'clock முடிஞ்சுதாங்க வந்தோம், நாங்க ஷோவே பார்க்கலாம், ஆனா இவ்வளவு கஷ்டப்பட்டோம்லாம் சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு எல்லாருமே ஆர்வமா கிளம்புன டைமுக்கு அங்க ரீச் ஆக முடியல. அதான் ஆன் டைமுக்கு அங்க ரீச் ஆயிட்டு ஷோ முழுசா பார்க்க முடியல. பட் எனிவே நாங்க அந்த போன 1 hour சீரியஸா சொல்றேங்க, நம்ம வந்து டிவியில பார்க்கும்போது எப்படி இருக்கும் சொல்லுங்களேன், எதுக்கு நேரா பசங்க கூப்பிட்டாங்க, எதுக்கு நம்ம நேர்ல கூட்டிட்டு போனோம். டிவியில பார்க்கும்போது ஒரு சினிமாவிலே நமக்கு நிறைய சாகசம் காட்டுறாங்க, அந்த மாதிரி தான் நம்ம டிவியில பார்த்தாலும் இருக்கும். ஆனா நேரா பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்மெண்டோட தானே நம்ம போறோம். குழந்தைங்களும் அப்படிதானே வந்தாங்க. சூப்பரா போச்சுங்க, அதுக்கு குறைவே இல்லை. அவ்வளோ ஃபேண்டாஸ்டிக் ஷோ, எப்படி சொல்றதுன்னே தெரியல. நீங்க பாருங்க, இதுல உங்களுக்கு புரியும்.
அவ்வளவு அழகா நமக்கு அப்படியே உண்மையிலேயே அந்த புல்ல இருக்குதுன்ற அந்த கூஸ்பம் மொமெண்ட்டை எனக்கு ஆச்சுங்க. எனக்கே ஆச்சுன்னா குழந்தைங்களுக்கு எவ்வளவு ஆயிருக்கும், இன்னும் யூத்துக்கு எல்லாம் எவ்வளவு ஆயிருக்கும் அப்படின்றத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. 1 o'clock கரெக்டா 12:55 நான் பார்க்கும்போது ஹார்ட் போட்டு நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஆர்மில இருக்கவங்க அவ்வளவு அழகா நம்மளுக்கு ஒரு சென்ட் ஆஃப் கொடுத்தாங்க, கம்ப்ளீட் பண்ணாங்க, ஃபினாலே கொடுத்தாங்க. முடியுது அதுதான், ஓகேங்களா, ஃபைனல் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் வருதா நாங்க பார்த்துட்டே இருந்தோம் 2 சைடும். ஏன்னா எல்லா சைட்ல இருந்தும் வந்துட்டு இருந்தது இல்லையா, 2 சைட்ல இருந்தும் பார்க்கும்போது எதுவும் வரல. ஹெலிகாப்டர் தான் ஒரு 2 times ரவுண்ட் அடிச்சுது. அது வீடியோ எடுத்தாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா லிம்கா புக்ல ரெக்கார்ட் பிரேக் பண்ணிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க, ஓகேங்களா. 15 லட்சம் பேர் நாங்க டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் அதுக்கப்புறம் தான் நியூஸ் பார்க்கும்போது தான் எனக்கு தெரிய வந்தது. ஸோ அதெல்லாம் அச்சீவ் பண்ணிட்டாங்க, நம்ம மக்கள் போய் சேர்ந்துட்டோம், அவங்களுக்கு அச்சீவ் பண்ணிட்டாங்க எல்லா ரெக்கார்ட் பிரேக்கும். ஆனா அதை விட 1 o'clock வரைக்கும் நடந்த ஏர் ஷோவை விட 1 o'clock அப்புறம் ஸ்டார்ட் ஆச்சு பாருங்க ஒரு ரோட் ஷோ, ஃபர்ஸ்ட் ரோட் ஷோ. அதுதாங்க இங்க மெயின் மேட்ரு. அதை பத்தி தான் நான் பேச போறேன். ஏன்னா ஏர் ஷோ பத்தி நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க நியூஸ்ல, அதுல இதுலன்னு. ஆனா அந்த ரோட் ஷோல ஃபர்ஸ்ட் ரோட் ஷோல என்ன நடந்தது, அந்த 1 o'clock அப்புறம் என்ன நடந்தது, அதை தான் சொல்ல போறேன். ஏன்னா போகும்போது நம்ம பப்ளிக் என்ன பண்ணாங்கன்னா காலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா போய் கூட்டம் சேர்ந்தது, அப்படிதான் சேர்ந்தது. ஆனா கிளம்பும் போது எப்படி கிளம்புவாங்க, அட் அ டைம்ல முடியுது. இங்க எனக்கு யார தப்பு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. உச்சி வெயில்ல சென்னை ஹாட் வெதர்ல வச்சது தப்பா, இல்ல இல்ல இந்த கிளைமேட்னு தெரிஞ்சு இவ்வளவு வெதர் இருக்கும்போது இந்த சீசன்ல வச்சது தப்பா, இல்ல இதெல்லாம் நம்பி போன இவ்வளோ பெரிய மெகா ஈவெண்ட், நாட்டை பாதுகாக்கிறவங்க மக்களை வச்சு ஒரு ஷோ பண்றாங்க மெகா ஈவெண்டா அப்படின்னா அங்க கண்டிப்பா மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தானே நாங்க போவோம். நம்ம எல்லாரும் அப்படித்தானே போனோம். சோ அப்படி போறவங்களுக்கு அங்க என்ன இருந்தது, எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருந்தது அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரியலங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னோட ஒப்பீனியன் தான் சொல்றேன், ஜீரோ ஆர்கனைசிங் அப்படின்ற எனக்கு ஃபீல் வந்தது போகும்போதே. ஏன்னா நார்மலா நம்ம பீச்சுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், நார்மல் டேஸ்லயே அங்கங்க பேரிகார்ட் வச்சுட்டு வழியை கட் பண்ணிட்டு ஒரு சில வழிதான் ஓப்பன்ல வச்சு நம்ம உள்ள விடுவாங்க. இதுதான் நம்ம நிறைய நாள் பார்த்திருக்கிறோம், இதுதான் நடக்கும். எல்லா பாதையும் திறந்து விட மாட்டாங்க, ஒரு சில பாதையில தான் நம்ம போவோம். அந்த மாதிரிதான். அப்ப அதுக்கே அப்படின்னா இவ்வளவு பெரிய மெகா ஈவென்ட் ஷோ ஒரு 15 லட்சம் பேரை வச்சு பண்றாங்க அப்படின்னு போது டார்கெட் வச்சுன்னா எப்படி பாதுகாப்பு பண்ணிருக்கணும். சோ அது மாதிரி பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க போகும்போது பார்த்தாலும் 2 பக்கமும் ஓப்பன்ல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த நாங்க நடந்து போய் சேர்ற வரைக்கும் போலீஸ் தென்படலங்க. ஆனா அந்த ஜங்ஷன் போய் சேர்ந்த பிறகு, நம்ம அண்ணா ஸ்கொயர் கிட்ட சேர்ந்த பிறகு அங்க என்ன அந்த சிக்னல் இருக்குல்ல, அந்த ஜங்ஷன் கிட்ட போன பிறகு அனௌன்ஸ்மெண்ட் நிறைய போலீஸ்ல பண்ணிட்டே இருந்தாங்க. உங்க குழந்தைங்க இங்க இருக்காங்க, நீங்க இங்க மிஸ் ஆயிட்டீங்கன்னா இங்க பாருங்க, இப்பெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சோ அந்த டைம் போலீஸ் இருக்காங்கன்றது அப்படிதான் தெரிய வந்தது. ஓகே, யாராவது எதனா பிரச்சனைனா கூட நமக்கு போலீஸ் நமக்கு இருப்பாங்க அப்படின்ற ஃபீல் அந்த ஜங்ஷன் போகும்போது எனக்கு ஆச்சு. அதுக்கப்புறம் ரைட்ல போயிட்டு 1 hour லேட்டா போனதால இன்னும் ஃபாஸ்டா போய் எங்க பார்க்க முடியும் அப்படின்றது தேடி இடத்த பார்த்து ஒரு ஸ்விம்மிங் பூல் பின்னாடி தான் நான் போய் நின்னேன். ஸோ 1 o'clock முடிஞ்சு நாங்க கிளம்புறோம். அங்க இருந்து எவ்வளவு தூரங்க, எனக்கு தெரிஞ்சு 20 to 30 minutes ஆச்சு நான் நடந்து அந்த ஜங்ஷனுக்கு திரும்ப வர்றதுக்கு. ஏன்னா அட் எ டைம்ல எல்லாரும் கிளம்புறாங்க. ஸோ போகும்போது அந்த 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 நான் காமராஜர் சாலைன்னு சொல்லுவாங்கல்ல, பீச் ரோடு, அதுல பாத்தீங்கன்னா லெஃப்ட்ல நம்ம போவோம்ல, இப்ப ரைட் கட் பண்ணி போகும்போது லெஃப்ட் பாதை எப்படி இருக்கும்னா நமக்கு போறதுக்கு இருக்கும், வரதுக்கு ரைட்ல இருக்கும். அந்த போற பாதை பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க, நடக்கிறதுக்கு வழி இல்ல. ஓகே, ஆம்புலன்ஸோ இல்ல விஐபியோ போறதுக்குள்ள இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நாங்க ரைட் சைட்ல மட்டும் போகும்போது. ஆனா ரிட்டர்ன் வரும்போது எல்லா பாதையும் ஓபன் பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் திங். ஸோ எல்லா கூட்டமும் அட் டைம்ல இங்க வரும்போது என்ன ஆச்சுன்னா, நான் அங்கிருந்து 30 minutes நடந்து வர்றதுக்குள்ள எனக்கு மூச்சு விட முடியலங்க, பிரீத்திங் ப்ராப்ளம் வந்துருச்சு. ஏன்னா ஃபுல்லா அந்த ரோடு ஃபுல்லா எல்லாருமே வாக் பண்றோம், ஒரு கேப் இல்ல. அந்த அளவுக்கு வாக் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும், மூச்சு திணறல் வந்துருச்சு. மெயினா இன்னொன்னு என்னன்னா, உச்சி வெயில்ல எனக்கு நடந்த இன்சிடென்ட் என்னன்னா, என் ஃபேமிலியை நான் மிஸ் பண்ணிட்டேன். நான் போய் அங்க நின்ன இடத்துல கொஞ்சம் தூரம் கழிச்சு என் ஃபேமிலி கிரௌடு வேற ஒரு பக்கம் போயிட்டாங்க, நான் ஒரு பக்கம் போயிட்டேன். கிரௌட்ல மிஸ் பண்ணிட்டதால என்கிட்ட தண்ணி பாட்டில் கொண்டு போனேன். எல்லாருமே தண்ணி பாட்டில் கொண்டு போனாங்க. ஏன்னா சோசியல் மீடியால நீங்க கேக்குறீங்க நிறைய பேரு, தண்ணி எடுத்துட்டு போக கூடாதா, கவர்மெண்ட்டை குறை சொல்றீங்க அப்படி சொல்லிட்டு. யாருங்க தண்ணி எடுத்துட்டு போகாம போயிருப்போம்? அதுவும் குழந்தைங்களை கூட்டிட்டு போறவங்க எப்படிங்க தண்ணி எடுத்துட்டு போகாம போயிருப்போம்? யோசிச்சு பாருங்க. நீங்க 9 மணிக்கு வர சொல்றீங்க, 1 மணிக்கு ஷோ முடியுது, அங்கே 4 மணி நேரம் ஆயிடுது. எடுத்துட்டு போன தண்ணி காலி ஆயிருக்குமா ஆயிருக்காதா? இந்த வெயிலுக்கு எல்லா தண்ணியும் காலி ஆயிட்டு எல்லார் கையிலயும் இவ்வளவுதான் இருக்கு, இவ்வளவு தண்ணி தான், அடியில பாட்டில கொஞ்சம் தான் இருக்கு. ஏன்னா என் கண்ணு என் ஃபேமிலி மிஸ் பண்ணிட்டதால யார்கிட்டயாவது தண்ணி கிடைக்குமான்னு எல்லார் கையும் தாங்க நான் பார்த்தேன். சோ பார்க்கும்போது எல்லாருக்குமே இவ்வளவுதான் தண்ணி வச்சிருக்காங்க. அப்ப என்ன ஆகும், தண்ணியும் எனக்கு கிடைக்கல. சோ ஒரு பக்கம் தண்ணி எனக்கு டீஹைட்ரேட் ஆகுது, வேத்து ஸ்வெட் ஆயிட்டு எனக்கு டீஹைட்ரேட் ஆகுதுன்றத நான் ஃபீல் பண்ணிட்டேன்.
இன்னொரு பக்கம் நான் நல்லா தாங்க போனேன். நிறைய பேர் அங்க வந்து நாங்க ஹெல்த் சரியில்லாதவங்களாம் யாரும் இந்த ஷோக்கு போயிருக்க மாட்டோம். அதுவும் வேற சொல்றாங்க, ஹெல்த் சரியில்லாதவங்களாம் எதுக்கு வந்தீங்க? நல்லா தாங்க போனோம். போன எல்லாருமே நல்லா தாங்க போனோம். அங்க போகும்போது அங்க போயிட்டு அந்த வெயில்ல ஸ்வெட் ஆகி பாடியில இருந்த நீர்ச்சத்தெல்லாம் குறைஞ்சி டீஹைட்ரேட் ஆயிட்டு மூச்சு விட முடியாம அந்த கூட்டத்துல மயக்கம் வர அளவுக்கு நாங்க போயிட்டோம். ஓகேங்களா? எனக்கு பார்த்தேன், இன்னும் 4 அடி ஸ்டெப் எடுத்து வச்சா கூட நான் மயக்கமாயிட்டு விழுந்துருவேன். விழும்போது கூட இருக்கிறவங்க யாராவது இருந்தாதான், ஃபேமிலில இருந்தவங்க வந்தாதான் கூட பக்கத்துல கூட்டு போயிட்டு ஓரமா உட்கார வச்சு தண்ணி கொடுக்குறாங்க, எல்லாம் கேர் பண்றாங்க. ஏன்னா மக்கள் நடந்து போறதுலதான் எல்லாருமே இருக்கிறாங்க. யாருமே அங்க நிக்க கூட முடியாது, மூவ் ஆயிட்டே தான் இருக்கணும். அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்? பயம் வந்துருச்சு. அங்கதான் நான் சொல்றேன், நான் மரண பயத்தை பார்த்தேங்க. அங்க நான் பார்த்தேன், இது வேலைக்கு ஆகாது, நம்ம நின்னுடுவோம். நம்ம நிக்கிறது மட்டும் இல்லாம இங்க நின்னா என்னால நிக்க முடியாது, தள்ளி விட்டுருவாங்க, தள்ளிட்டே போயிடுவாங்க. சோ இதுக்கு மேல நடந்தா மூச்சு விட முடியாது, மயக்கமாயிட்டு விழுந்துட்டோம்னா நம்மள யார் பார்ப்பாங்க? என் கையில போன் இருக்கு, ஆனா அந்த போன்ல அதாவது நெட்வொர்க்லாம் ஒர்க் ஆச்சு. ஆனா எப்படி ஒர்க் ஆச்சுன்னா ஜாம் ஆயிடுச்சு. இவ்வளோ பேரு 15 லட்சம் மக்கள் அங்க இருக்கும்போது எத்தனை பேரை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிப்போம்? எல்லாமே ஜாம் ஆயிடுச்சு. ஸோ கான்டாக்ட் பண்றேன், ஹஸ்பண்ட்க்கு போல. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்? பார்த்தேன், நம்ம போனு கூட விழுந்துட்டு கீழே இருந்தா காப்பாத்துறதுக்கு ஃபேமிலில இருந்து கூட இன்டிமேஷன் கூட கொடுக்கறது கூட முடியாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். நமக்கு காத்து வேணும், இப்போதைக்கு காத்து வேணும், நெக்ஸ்ட் தண்ணி வேணும். ஸோ அந்த காத்து ஃப்ரீயா எங்க வரும் அப்படின்னு பார்த்தா, நான் போன இடம் ஜங்ஷன் வரைக்கும் போயிட்டேன். அது வரைக்கும் கொஞ்சம் தள்ளி போயிட்டேன். போன பிறகு அப்படியே பார்த்தா உழைப்பாளர் சில தெரிஞ்சது. அப்படியே நம்ம ஓரமா போயிடுவோம். எல்லாத்தையும் எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு வந்து பிரீத்திங் ப்ராப்ளமா இருக்கு, கொஞ்சம் வழிவிடுங்க வந்து எல்லாருமே வழிவிட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, வழிவிட்டாங்க. நான் அப்படியே போயிட்டு அங்க உட்காந்துட்டேன். ஸோ உட்கார்ந்த பிறகு போலீஸ் வந்து விரட்டுறாங்க. ஏன் கூட அங்க குழந்தைங்களை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க, கை குழந்தைங்களை வச்சுக்கிட்டு. என்ன மாதிரி முடியாதவங்க ஃபேமிலியோட வந்து அங்க உட்காந்துருக்காங்க. தலையில தண்ணி ஊத்துறாங்க, ஏன்னா ஹைட்ரேஷன் வேணும்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா எனக்கு தண்ணி இல்லாம இருக்கும்போது யாரும் குடுக்கல, நான் கேட்கல. அப்போ தண்ணி குடுக்கல, நான் மயக்க உட்காந்துட்டேன். போலீஸ்கார் வந்து விரட்டுறாரு எங்களெல்லாம், எழுந்துருங்க. ஏன்னா அது பார்த்தே இல்ல, ஒரு வழியா தான் இருக்குது. அங்க உழைப்பாளர் சில பக்கமா ஓப்பன்ல இருக்கிறது கொஞ்சம் தான். ஆனா அந்த கம்பி வச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் தாண்டி வராங்கல்ல, அவங்களுக்கு வழி விடணும்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து எங்களெல்லாம் எழுந்திருக்க சொன்னாங்க. அப்போ 2-3 கேர்ள்ஸ் வந்து அவங்களுக்கு மயக்கமா இருக்குது, சின்ன வயசு யங்ஸ்டர்ஸ் தான். அவங்க வந்து அங்க அவங்களும் நின்றுட்டு இருந்தாங்க. அதுல ஒரு பொண்ணு தான் எனக்கு கொஞ்சம் 2 வாய் தான் கருக்கு, 1 வாய் குடிச்சிட்டு எனக்கு நீங்க மீதி தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க, குடிச்சேன். அவங்களாம் தெய்வமா தெரிஞ்சாங்க அந்த நேரத்துல. சீரியஸா அவங்களுக்குலாம் நான் நன்றி சொல்லணும் இந்த வீடியோல. இது மூலமா நான் அதையும் சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். சோ அவங்க வந்து தண்ணி கொடுத்தாங்க, குடிச்சா. அந்த கேர்ள்ஸ்க்கு வந்து ஒருத்திக்கு மயக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ்கார் விரட்டுறாரு. அப்ப நாங்க சொல்றோம், எங்கெங்க நாங்க போவோம், மயக்கமா இருக்க தானே இங்க வந்து இருக்கிறோம் அப்படின்னா, ஏமா உங்களுக்கு என்னம்மா, வயசானவங்களே நல்லா இருக்காங்க, உங்களுக்கு என்னம்மா மயக்கம் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு புரியலங்க. இன்னைக்கு ஹார்ட் அட்டாக் வருது, நல்லா இருக்கிறவங்களுக்கு சடனா ஹார்ட் அட்டாக் வந்து டெத்துன்றாங்க. சின்ன வயசு கூட வருது இல்ல, 20 வயசு கூட வருது இல்ல. 60 வயசு ஆனாதான் ஹார்ட் அட்டாக் வருமா என்ன? 60 வயசு ஆனாதான் டீஹைட்ரேட் ஆகணுமா என்ன? வேர்த்து அங்க நீர்ச்சத்து குறைஞ்சாலே எந்த வயசா இருந்தாலும் அங்க டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் வரதானே செய்யும், மயக்கமாயி விழதானே போவாங்க. சோ அந்த மாதிரி போலீஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், கொஞ்சம் தூரம் அங்கிருந்து என்ன பண்ணோம், அங்கிருந்து கிளம்பி ஒரு கடையில இது வாட்டர் மெலனு, பப்பாயா இதெல்லாம் கட் பண்ணி வித்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பக்கத்துல போய் உட்காந்தோம், கொஞ்சம் இடம் கிடைச்சது. ஏன்னா அங்க குழந்தைங்களுக்காக போலீஸ் கொஞ்சம் இடம் ஒதுக்கி அவங்களுக்கு அங்க மயக்கமா இருந்த குழந்தைங்களெல்லாம் அங்க வச்சிருந்தாங்க. சோ அங்க போய் நான் சார் ஓரமா உட்காந்துக்கிட்டோமா, இல்லம்மா இங்கெல்லாம் உட்கார முடியாது, இங்கெல்லாம் வந்து இடம் இல்லை அப்படி சொல்லிட்டாரு. அந்த கடைக்கு பக்கத்துல உட்காந்தேன். அங்க ஒரு ஃபேமிலி, அவங்க வந்து சகோதரி சிஸ்டர் வந்து, அவங்க வந்து சாருன்னு சொல்லிட்டு அவங்க பேரு. ஸோ அந்த சகோதரி வந்து எனக்கு வந்து வாட்டர் பாட்டில் 20 ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுக்கறதுக்கு காசு கொடுத்தாங்க. ஏன்னா என்கிட்ட காசு இல்லை, ஜிபே ஒர்க் ஆகல. ஸோ அவங்க வந்து இன்னொரு ஃபேமிலி பக்கத்துல இருந்தாங்க. அதுல ஒரு ஜென்ஸ் வந்து, ஒரு சகோதரன் வந்து அவரு போயிட்டு எனக்கு பாட்டில் வாங்கி வந்து கொடுத்தாரு. அவங்களுக்கு ஒரு பாட்டில், எனக்கு ஒரு பாட்டில், 2 பாட்டில் வாங்கிட்டு எனக்கு ஒன்று கையில கொடுத்து குடினாங்க. நான் 3/4 பாட்டில், அதாவது ஆல்மோஸ்ட் நான் வந்து 1 லிட்டருக்கு 800 ml குடிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்பட்டது. அது பத்தாம அவங்க வந்து இன்னும் 20 ரூபாய் கொடுத்து என்ன பண்ணாங்க, வாட்டர் மெலன் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணிட்டு இருந்தாங்களே, அதையும் வாங்கி சாப்பிடுங்க சிஸ்டர், உள்ள வந்து ஹைட்ரேஷன் கிடைக்கும் அப்படி சொல்லி அதையும் கொடுத்தாங்க. நான் அதையும் சாப்பிட்ட பிறகுதாங்க எனக்கு மூச்சு விட முடிஞ்சுது. இதுதான் எனக்கு நடந்தது. இது மாதிரி தாங்க அங்க ஒவ்வொருத்தருக்கும் நடந்தது. என்னோட ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, நாங்க இவ்வளோ பேரும் மக்கள், இவ்வளோ பேரும், இவ்வளோ ஒரு மெகா ஈவெண்ட் நடக்குது, இப்படி ஒரு ஏர் ஷோ நடக்குது, அதுவும் குழந்தைங்களை நாங்க கூட்டிட்டு வந்து ரிஸ்க் எடுக்கிறோம், அவங்கள நேரில் காட்டணும் அப்படின்னா எதுக்குங்க வருவோம்? ஆப்வியஸா எதுக்கு வருவோம் சொல்லுங்க? இந்த ஷோ எதுக்கு நடத்துறாங்க? நம்மளுக்கே தெரியும். நமக்கு சொல்றாங்க என்னன்னு சொல்லிட்டு, வேர்ல்டுக்கு நாங்க என்னென்னலாம் விமானம் வச்சிருக்கோம், விமானப்படையில எங்க கிட்ட என்னென்னலாம் விமானம் இருக்கு, அதாவது 92வது வருஷம் செலிப்ரேட் பண்றதுக்கு 92 விமானத்தை வச்சு நம்மளுக்கு வந்து சாகச நிகழ்ச்சி பண்ணி காட்டுறாங்க. ஸோ அதை வந்து உலக நாடுகளுக்கு நம்ம அதை தெரியப்படுத்துறதுக்கும், 2வது விஷயம் என்னங்க, அந்த குழந்தைங்க மனசுலையும் அந்த யங்ஸ்டர்ஸ் மனசுலையும், ஏன்னா
ஒருத்தர் சொன்னாரு, அந்த கமெண்ட் கொடுத்தாங்கல்ல தமிழ்ல, சூப்பரா பியூட்டிஃபுல் கமெண்ட் கொடுத்தாங்க. அதை நாங்க டிவில தான் பார்க்க முடியும், அங்க எங்களுக்கு எந்த சத்தமும் கேட்கல. ஸோ அவர் கொடுக்கும்போது அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் என்ன சொன்னா, ஒரு பேட்டி பார்த்தேன் அவரோடது. அவர் சொன்னாரு, நானும் 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஷோ பார்த்துட்டு அதுல டெம்ட் ஆயிட்டு எனக்கு ஒரு ஆர்வம் வந்து தான் நான் ஆர்மில சேர்ந்தேன், இந்த படையில சேர்ந்து நான் விமானியானேன். ஸோ நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறேன்னா இந்த மாதிரி ஒரு ஷோ தான் அப்படின்னு சொன்னாரு. அந்த விதைய விதைக்கணும், குழந்தைங்க மனசுலயும் யங்ஸ்டர்ஸ் மனசுலயும் அந்த விதைய விதைக்கணும்னு சொல்லிட்டு தானங்க இந்த ஷோ நடத்துறீங்க. அதுதானுங்க மேஜர் ஷோ. இது தமிழ்நாட்டுல மட்டுமா நடத்துறீங்க? இந்தியா ஃபுல்லா தானே நடத்துறீங்க, எல்லா இடத்துலயும் நடத்திருப்பீங்க. பட் எனக்கு என்னன்னா, அந்த மாதிரி ஒரு ஷோல நாங்க இவ்வளவு பாதுகாப்பு, ஒரு படை, விமானப்படை, அதாவது இந்திய மக்களுக்கு பாதுகாப்பு தர ஒரு படையில விமானப்படையும் இருக்கு. அவங்க நடத்துற ஒரு மெகா ஈவென்ட் ஷோ. அதை 15 லட்சம் பேர் வரப்போறாங்கன்னா அதை எவ்வளவு ப்ரீ பிளான் பண்ணிருப்பாங்க, அதை எவ்வளவு ஆர்கனைஸ்டா பண்ணுவாங்க, அது எவ்வளவு சேஃபா இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட தானங்க நாங்க வந்திருப்போம். நாங்க முட்டாளா சொல்லுங்களேன்? எனக்கு புரியல. ஏன்னா கமெண்ட் எல்லாம் போய் படிச்சீங்கன்னா சோசியல் மீடியால ஃபுல்லா, உங்களை யாருங்க போக சொன்னது? நாங்க வீட்லயே இருந்து பார்த்தோம்ல ஏசி ரூம்ல உட்காந்துட்டு, அது மாதிரி நீங்க ஏசி போட்டுட்டு காலை நீட்டிக்கிட்டு அம்மா கொடுக்குற ஸ்நாக்ஸை சாப்பிட்டு பார்த்துட்டு போயிருக்கலாம்ல. உங்க கொழுப்பு பிடிச்சி நீங்க போயிட்டு நீங்க வந்து இப்ப வந்து இதுல வந்து தப்பு சொல்லிட்டு இருக்கீங்களா கவர்மெண்ட்டையும் மத்தவங்களையும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு புரியல. அப்புறம் எதுக்கு கூப்பிட்டீங்க? எதுக்கு ஹைப் கிரியேட் பண்ணீங்க? குழந்தைங்க நேர்ல வந்து பார்த்தா தானே உங்க மனசுல இது விதைக்க முடியும்னு சொல்லிட்டு தானே கூப்பிட்டீங்க. அதுக்கு தானே நாங்களும் கூட்டிட்டு வந்தோம். எங்க ஃபேமிலியில எங்க குழந்தையில ஒருத்தி அவ சொன்னா, அவ கேட்டா என்ன போயிட்டு வந்து, நான் வந்து டாக்டர் ஆகலாம் நினைச்சேன். அவ என்ன ரஜுன்னு கூப்பிடுவா. ரஜு, நான் டாக்டர் ஆகலாம் தான் நினைச்சேன் இவ்வளவு நாளா. எனக்கு இப்போ இதுவும் ஆசையா இருக்கு ரஜு. நான் டாக்டர் ஆகுறதா இதாவதுதான் எனக்கு புரியல. நான் கொஞ்சம் பெரிய பொண்ணா வளர்ந்துட்டு டிசைட் பண்ணட்டுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. சோ ஒரு பொம்பளை புள்ள மனசுலயே இவ்வளவு விதைச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க அந்த சாகச நிகழ்ச்சி மூலமா 1 hour பார்த்ததுலே நாங்க தூரத்துல இருந்துதான் பார்த்தோம். எங்களுக்கே அப்படின்னா இன்னும் நிறைய எப்படி சொல்றது, ஆண் பிள்ளைகளை கூட்டிட்டு போயிட்டு அங்க காட்டின உங்க குடும்பத்துல இருந்தோம் ஆர்மில எத்தனை பேருக்கு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆர்வம் வந்திருக்குங்க. ஆனா வந்திருக்கும் நினைக்கிறீங்களா? இல்லைங்க. அதுக்கு அடுத்தது அந்த குழந்தைங்க கேட்டாங்க, ஏன் இவ்வளவு கூட்டம், எனக்கு மூச்சே விட முடியல, இந்த பக்கம் தள்ளுறாங்க அந்த பக்கம் தள்ளுறாங்க, எனக்கு பயம் வந்துச்சு ரஜுன்னு சொல்ற அளவுக்கு அந்த குழந்தைங்க மனசுல ஏங்க பயத்தையும் கொடுத்தீங்க? அந்த சேஃப்டி மெஷர்ஸ் நீங்க கரெக்டா பண்ணிருந்தீங்கன்னா எங்களுக்கும் பயம் வந்திருக்காது, எங்களுக்கும் இந்த கஷ்டம் வந்திருக்காது. இன்னைக்கு 5 குடும்பம் 5 உயிரை இழந்துட்டு இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு வேதனையா இருப்பாங்க, எவ்வளவு ஹாப்பியா கிளம்பி வந்திருப்பாங்க. அதுல ஒருத்தரோட உயிர் 34 வயசுன்னு சொல்றாங்க. 2 வயசு பையனை ஒய்ஃபையும் கூட்டிட்டு வந்து அவங்க வண்டி பார்க் பண்றதுக்கு, எனக்கு நடந்ததாங்க அவருக்கும் நடந்திருக்கு. நான் சுதாரிச்சுக்கிட்டு நான் ஓரமா போயிட்டு ஒதுங்கி உட்காந்துட்டு தண்ணியை வாங்கி குடிச்சிட்டேங்க. எனக்கு கொடுத்த அந்த குடும்பத்துக்கு ரொம்ப புண்ணியம் போய் சேருங்க, என்னோட உயிர் புண்ணியம் நான் சொல்றது. ஏன்னா அவருக்கு அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா அவர் நடந்து போயிட்டே இருந்திருக்கிறாரு, வண்டி எடுத்துட்டு வந்து ஒய்ஃபையும் குழந்தையும் கூட்டிட்டு போகணுமேன்ற இதுல ஆர்வத்துல அவர் பார்க்கிங் நோக்கி அவர் போயிட்டு இருக்கிறாரு, அந்த ஏரியாவை நோக்கி. அங்க போகும்போது அவருக்கு டீஹைட்ரேட் ஆகி, எனக்கு நடந்த அதே மயக்கம் தான் அவருக்கு நடந்திருக்கு. மயக்கம் ஆயிட்டாரு, நான் மயக்கமாவில சுதாரிச்சுக்கிட்டு நான் தப்பிச்சிட்டேன். அதனால நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அவர் என்ன பண்ணாரு? மயக்கமாயிட்டு வாமிட்டு வந்து அங்கே விழுந்து கடந்திருக்கிறாரு. இந்த மக்களுக்காச்சும் கொஞ்சமாச்சும் இருக்கணும்ல. குடிக்காரவங்க ஏங்க அந்த ஷோ கிட்ட வர போறாங்க, குடிச்சவங்க ஏங்க அந்த ஷோக்கு வர போறாங்க? குடிச்சிருப்பாரோ என்னமோன்னு சொல்லிட்டு அவரை கண்டுக்காமலே 2 மணி நேரமா விட்டு ஆம்புலன்ஸ் வந்து போன் பண்ணா, ஒய்ஃப் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணா என்ன சொல்றாங்களா, நீங்க வந்து உங்க ஒய்ஃப் உங்க ஹஸ்பண்ட் வந்து குடிப்பாரா, குடிப்பழக்கம் இருக்குதா? என்னங்க இது கேள்வி? எனக்கு புரியல. அவங்கள அவ்வளோ பேசுறாங்க சோசியல் மீடியால, அவங்க வீடியோல, அவங்க நியூஸ்ல கேட்கறாங்க, நிருபர்கள்லாம் கேட்கறாங்க, அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு பதில் சொல்ல கூட தெரியல, அவ்வளவு இன்னசென்ட்டா இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவ்வளவு எக்ஸ்போஷர் இல்லாததால் தான் அவங்க ஒய்ஃப் ஹஸ்பண்ட் வந்து அவங்க தனியா ஓரமா உட்கார வச்சுட்டு, குழந்தை நீ பாத்துக்கோ, நான் போய் வண்டி எடுத்துட்டு வந்து கூட்டு போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுல தெரியல. இதுல அவங்க கேட்கறாங்க, அந்த கமெண்ட் உள்ள போய் பாக்குறேன், மக்கள் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம, உங்க ஹஸ்பண்ட் எப்ப போவாருன்னு இருந்தியாமா, உங்க ஹஸ்பண்ட் போனாரு கொஞ்சம் கூட அழல. எங்க அவ்வளவு ஷாக்ல இருக்காங்க அவங்க. அவங்களுக்கு பேச கூட தெரியல. நீங்க கவர்மெண்ட் கிட்ட என்ன கேக்குறீங்கன்னு கேக்குறாங்க, அந்த கேள்விக்கு பதில் சொல்ல கூட தெரியல. அது யார் தப்புங்க? ரொம்ப கொடுமையா இருக்குங்க. நீங்க வரல அப்படின்றதுக்காக நீங்க வந்து புத்திசாலியும், நாங்க கவர்மெண்ட்டை நம்பி போனவங்களும் நாங்க முட்டாளாங்க? நீங்க அப்படிதான் பேசுறீங்க சோசியல் மீடியா ஃபுல்லா. எனக்கு மெயினா ஒரே ஒரு கேள்விதாங்க, அது யார்கிட்ட நான் கேட்கறதுன்னு தெரியல. ஏன்னா இதை யாரு ஆர்கனைஸ் பண்றாங்கன்னு அதுலயே ஒரு எல்லாருமே வந்து நல்லது நடந்தா நான் தான் சொல்லிக்கிறாங்க. கெட்டது நடந்துச்சுன்னா அவங்க உங்க கையை காமிச்சு போயிடுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்றாங்க, இல்ல ஆர்மி ஃபோர்ஸ், ஏர்ஃபோர்ஸ் சொல்றாங்களா, எனக்கு யார் சொல்றதுன்னு தெரியல, யார் நடத்துறாங்கன்னு எனக்கு தெரியலங்க சத்தியமா. ஆனா ஆர்கனைஸ் பண்ணவங்க ஒண்ணு பண்ணிருக்கலாம்ல. 2 விஷயம் தாங்க நான் உங்ககிட்ட கேட்கிறேன். நார்மலா போகும்போதே அந்த பீச் ரோட்ல கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்டர்
லென்த் இருக்கிற பீச் ரோட்ல 500 மீட்டர் இருக்கிற ஒரு வித் இருக்கிற ஒரு மெரினா பீச்ல இவ்வளவு பெரிய மெகா ஈவென்ட் நடக்குது. 15 லட்சம் பேரை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க. நீங்க அதை சொல்லிட்டீங்க, உங்களுக்கு அப்ப அது தெரிஞ்சிடுச்சு. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நார்மலா போகும்போதே ஒரு பாதையை விட்டுட்டு ஒரு பாதையை பிளாக் பண்ணிட்டு ஒரு பாதையை விடுவீங்க. அதே மாதிரி நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நம்ம சிஎம்க்கும் டெபுட்டி சிஎம்க்கும் அமைச்சர்களுக்கும் ஹையர் அபிஷியல்ஸ்க்கும் நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு இடம் டிவைட் பண்ணி விட்டு அவங்களுக்கு சேஃப்டி மெஷர்ஸ் கிரியேட் பண்ணி மக்களை அவங்க கிட்ட போகாம பாதுகாத்தீங்கல்ல. அதே மாதிரி மக்கள் 15 லட்சம் பேர் வராங்கங்க. அவங்க உயிர் உங்களுக்கு முக்கியமா தெரியலையா? எனக்கு புரியல. ஏன்னா அவங்களுக்கும் அதே மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு பாதை கிரியேட் பண்ணி பேரிகார்ட் போட்டோ இல்ல கயிறு கட்டியோ ஒரு கோயிலுக்கு போனா கூட ஆர்கனைஸ் பண்றாங்கல்ல. கூட்டம் ஒன்னா சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆர்கனைஸ் பண்ணி என்ன பண்றாங்க? கயிறு கட்டி இல்ல ஒரு கம்பியை வச்சு இல்ல ஒரு கட்டையை கட்டி இந்த பாதையில போங்க இந்த பாதையில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கனைஸ் பண்ணி அனுப்புறாங்கல்ல ஒரு கோயிலுக்கு போனா கூட. அப்ப 15 லட்சம் பேர் வர இடத்துல ஒரு ஆட்டு மந்தைய ஒரு உள்ள போட்டு 3.5 கிலோமீட்டர் உள்ள இருக்கிற ஒரு 500 மீட்டர் இருக்கிற ஒரு வித்தும் லென்த்தும் இருக்கிற ஒரு பீச்சுக்குள்ள அடைச்சு வச்ச மாதிரி நீங்க அடைச்சு வச்சீங்க. சரி, ஷோ நடக்கிற வரைக்கும் அங்கங்க நின்னுட்டோம், சேஃப் ஆயிட்டோம். முடிஞ்சு அத்தனை கூட்டமும் உச்சி வெயில்ல. அதுல ஒருத்தவங்க கேக்குறாங்க, நிறைய பேரு, சாயங்காலம் வரைக்கும் பீச்ல இருந்துட்டு காத்து வாங்கிட்டு வர வேண்டியது தானே பொறுமையா? எப்படிங்க காத்து வாங்க முடியும்? அங்க நான் லவ்வர்ஸா போனாங்க, ஃபேமிலி கூட்டங்க அங்க போனது. 1 மணில இருந்து 5 மணி 6 மணிக்கு பொழுது சாயிற வரைக்கும் அங்க உட்காந்து காத்து வாங்க முடியுமா அந்த உச்சி வெயில்ல உப்பு காத்துல? காற்றோட ஈரப்பதமும் இதுவும் சேரும்போது டீஹைட்ரேட் ஆகும்ன்றாங்க. அப்போ இவ்வளவு செல்சியஸ்ல அங்க வந்து காத்து வாங்கிட்டு 6 மணி வரைக்கும் உட்காந்துட்டு எல்லாரும் வர சொல்றீங்களா? எனக்கு புரியல. நீங்க பிளாக் பண்ணி அங்க டிவைட் பண்ணி செப்பரேட் பண்ணி ஒரு பாதையை கேப் விட்டு மக்களை போக வச்சு நீங்க பண்ணிருந்தீங்கன்னா அந்த பீச் ஓரமா நிக்கிறான் பாருங்க கடல் கிட்ட, அவனுக்கு மயக்கம் வந்தா கூட, அங்க நிக்கிற குழந்தைக்கு மயக்கம் வந்தா கூட ஸ்ட்ரக்சரை தூக்கிட்டு நீங்க ஓடி வரலாம், தூக்கிட்டு போயிட்டு அவங்கள காப்பாத்தலாம். எங்க வரைக்கும்? நீங்க ரோட்ல நிறுத்தி வச்சிருக்க ஆம்புலன்ஸ் வரைக்கும் அவங்கள தூக்கலாம். கரெக்டுங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு பிளாக்கையும் நீங்க அழகா திறந்து விட்டு ஓபன் பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் குறைஞ்ச பிறகு ரிலீஸ் பண்ணி திறந்து விட்டுருக்கலாம். 1 மணி நேரம் ஆயிருக்குமா? 2 மணி நேரம் ஆயிருக்குமா? ஆகட்டுமே. நாங்கெல்லாம் 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சுதான் பீச்சை விட்டு வெளில வந்தோம். அதுக்கப்புறம் பீச் ரோட விட்டு. அப்ப நீங்களும் அதை பண்ணிருக்கலாம்ல. ஆனா நாங்களா இதுல பெரிய பிளஸ் என்னன்னா, மக்கள் எதுவும் முண்டி அடிச்சு தள்ளு முள்ளு பண்ணி மிதிச்சு சாகலங்க. அந்த விஷயத்துல நம்ம தமிழக மக்கள், நம்ம சென்னை மக்கள் கிளவரா இருக்கிறாங்கன்றது புரிஞ்சுக்கிட்டது. எப்படின்னா, என்ன மாதிரிதான் அவங்களும். நம்மளை பாக்குறதுக்குலாம் யாரும் கிடையாது, நம்ம விழுந்தாலும் நம்ம கூட ஃபேமிலியும் இல்ல, நம்மள பாக்குறதுக்கு போலீஸும் வரமாட்டாங்க, நமக்கு ஆம்புலன்ஸ் வந்தாலும் போறதுக்கும் வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்களே உஷாராயிட்டு பொறுமையா நடந்து போனாங்க. அங்க யாரும் யார் மேல ஏறி மிதிச்சு எந்த அசம்பாவிதமும் அங்க நடக்கல. அங்க நடந்தது எல்லாமே உயிரிழப்பும் சரி, அங்க நாங்க கஷ்டப்பட்டதும் இத்தனை பேர் மயக்கமானதும் சரி, எல்லாருமே என்னன்னா பாடியில இருக்கிற நீர் சத்து குறைஞ்சி டீஹைட்ரேஷன் ஆயிட்டு, ஹைட்ரேஷன் கொடுத்தா தப்பிச்சு வந்துட்டோம். புரியுதுங்களா? ஹைட்ரேஷன் கொடுக்க முடியாதவங்க போய் சேர்ந்துட்டாங்க, கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. இதை தாங்க நான் சொல்ல வரேன். ஒண்ணு, நீங்க ஆர்கனைஸ் பண்ணி பாதையை கொஞ்சம் கொஞ்சமா கேப் விட்டு கிரியேட் பண்ணி மக்களையுமே அது மாதிரி நிக்க வச்சு பார்க்க வச்சிருந்தா, அங்கங்க தண்ணி வசதி நீங்க அரேஞ்ச் பண்ணியிருந்தா, யோசிச்சு பாருங்களேன். நாங்க என்னங்க ஃபுட்டா கேட்டோம் உங்ககிட்ட? அங்கங்க மோர் எல்லாம் கொடுப்பாங்க, நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம். நாங்க மோர் எல்லாம் கேட்கலங்க. மினிமம் வாட்டர் ஃபெசிலிட்டி, மினிமம் என்னங்க. ஒரு மனுஷன் அந்த உச்சி வெயில்ல மயக்கடிச்சு விடுற மனுஷனுக்கு என்ன தேவை? இன்னும் ஒரு நார்மலா மயக்கடிச்சு விழுந்தா என்ன பண்ணுவோம்? தண்ணி தெளிப்போம் முகத்துல, அப்புறம் குடிக்கிறதுக்கு தண்ணி குடிப்போம். இது இல்லையேங்க அங்க எங்களுக்கு கிடைக்கலையே. எல்லாருக்குமே தண்ணி பாட்டில் காலி ஆயிடுச்சு. கடைங்களும் அங்க இல்ல, ஒரு ஓரம் மட்டும்தான் இருக்குது. எங்கன்னா அண்ணா ஸ்கொயர் பக்கத்துல மட்டும்தான் கடைங்க இருக்கு. நான் போய் உட்காந்து பாருங்க அந்த இடத்துல, அங்கேயுமே தண்ணி பாட்டில் காலி ஆயிடுச்சு. அதுவுமே ரேட் அதிகமா வித்தாங்கன்னு சொன்னாங்க. ஆனா நாங்க வாங்கின கடையில 200 ரூபாய் 20 ரூபாய் தாங்க வாட்டர் மெலன் கொடுத்தாங்க, 20 ரூபாங்க தண்ணியும் கொடுத்தாங்க. அவங்களெல்லாம் நாங்க பாராட்டணும். அங்கேயே பரவாயில்ல, இவ்வளவு இதுலயும் ஏத்தாம நம்மளுக்கு அப்படி கொடுக்குறாங்களே. அப்படி நல்லவங்களும் இருந்தாங்க. பக்கத்துல என்ன ஆனாலும் கண்டுக்காம இருந்த ஃபேமிலியும் நான் பார்த்தேன். ஆனா கூட மக்கள் தாங்க உதவி பண்ணி எனக்கு அங்க இருந்து வந்து சேர்றதுக்கு 4:30 மணி ஆச்சுங்க. அங்க இருந்து நான் எங்க வர்றதுக்குன்னா ஓமுந்திரர் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல நான் வந்து சேர்ந்தேன். அங்கேயும் அந்த டீஹைட்ரேஷன்ல நடந்து வந்து திரும்ப மயக்கமாயிட்டு அங்க ஒரு குடும்பம் என் பக்கத்துல வந்து உட்காந்து ரோட்ல, நான் சொல்றது, அவங்க வந்து ஒரு பாட்டிலுங்க 300 ml எவ்வளவு தெரியல, ஒரு பாட்டில எடுத்து கொடுத்து, நீங்க குடிங்க சிஸ்டர், ஹஸ்பண்ட் கடைக்கு போயிருக்கிறாருன்னு. இல்ல சிஸ்டர், அவர் வர வரைக்கும் இதை குடிங்க, நாங்க 4 பாட்டில் வாங்கினோம், நீங்க வந்து இதை குடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. நானும் அந்த குழந்தைக்கும் கொடுத்தோம். எதுக்கு இதை சொல்றேன்னா, சாப்பாடு கிடைக்கல, தண்ணி பாட்டில் கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டோம். நாங்க அதெல்லாம் கேட்கல. கவர்மெண்ட் வந்து நாங்க என்னங்க எதிர்பார்த்து போயிருப்போம்?
என்ன மினிமம் வாட்டர் ஃபெசிலிட்டி அங்க தேவையானது வெயில் நேரத்துல அதுதான். எங்க தண்ணி எடுத்துட்டு போயிருந்தோம், காலி ஆயிடுச்சு, எல்லார் கையிலுமே இல்ல. அதுக்கப்புறம் நீங்க ஆர்கனைஸ் பண்ணி எங்களை கொஞ்சம் கொஞ்சமா பிளாக் பண்ணி, ஏன்னா நீங்க பாதை கேப் விட்டு பாதை கிரியேட் பண்ணி நீங்க பீச்ல எங்களை அந்த மாதிரி விட்டு இருந்தீங்கன்னா அதே வழியில தான் நாங்க வந்திருப்போம். வந்த மக்களும் பிரிஞ்சு போயிருப்பாங்க, டிவைட் ஆயிருக்கும். அங்க டிவைட் ஆயிருக்கும் போது எல்லாருமே, நான் இப்ப காட்டுறேன் பாருங்க, இந்த மாதிரி அந்த அண்ணா ஸ்கொயர் சிக்னல் கிட்ட இருக்கிற அந்த ஜங்ஷன் கிட்ட ஒட்டுமொத்த கூட்டமும் சேர்ந்திருக்காது. 75% மக்கள் அந்த வழியா தாங்க வெளில வந்தாங்க, நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன். சோ அந்த இது நடந்திருக்காது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இனிமே நான் சொல்ல வர்றது, நீங்க கவர்மெண்ட் அமைச்சர்களுக்கோ, முதலமைச்சருக்கோ, ஹையர் அபிஷியல்ஸ்க்கோ, விஐபிக்கோ, ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நிறைய வேலை பார்த்தவங்க யாருக்குன்னா பப்ளிக் அங்க இல்ல. பப்ளிக்கு தேவையான 15 லட்சம் மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு கொடுக்குற போலீஸ் அங்க இல்ல. அதுதான் அங்க நம்பர்ஸ் கம்மியா இருந்தது தான் பிரச்சனையா எனக்கு ஃபீல் ஆகுது. அதே மாதிரி நீங்க கான்வாய் கிரியேட் பண்ணுங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. ஏன்னா அந்த கொஞ்ச நெஞ்சம் இருந்த போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, நான் 3:30 மணிக்கு வெளியில வரங்க எழுந்து அந்த உழைப்பாளர் சிலையில இருந்து பிளாக் பண்ணிட்டு வழியை மறிச்சிட்டு அவங்களோட வண்டி வெஹிக்கிள் எங்க ஏசியில உட்காந்துக்கிட்டு போறாங்க, அவங்களுக்கு வழி விட்டுட்டு இருந்தாங்க, எங்களெல்லாம் பிளாக் பண்ணி நிக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் கொஞ்சம் பாதை கிரியேட் பண்ணி நாங்களா வந்தோம். சோ அவங்களுக்கு வேலை பாருங்க, நாங்க வேணான்னு சொல்லல. ஆனா அவங்க உயிர் முக்கியம். எவ்வளவு தூரம் அவங்க குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் அவங்க அவ்வளவு முக்கியமோ, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொருத்தரோட உயிரும் முக்கியம் தானுங்க. அந்த உயிரை துச்சமா மதிக்காம கொஞ்சமாச்சும், நான் கேக்குறது 99% பாதுகாப்பு இல்ல, அவங்களுக்கு கொடுத்த பாதுகாப்புல 1% ஆச்சும் பாதுகாப்பு மக்களுக்கு கொடுத்திருந்தீங்கன்னா, இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருந்தீங்கன்னா, இன்னைக்கு 5 குடும்பம் 5 உயிரிழப்பை இழந்துட்டு இன்னைக்கு தவிச்சுக்கிட்டு நிக்காம, இந்த ஷோ பாத்தீங்கன்னா ஒரு ஃபெயிலியர் ஷோ மாதிரி இன்னைக்கு சோசியல் மீடியா திறந்தா போகுது. அந்த மாதிரி இல்லாம உண்மையாவே வேர்ல்ட் ரெக்கார்டு கிரியேட் பண்ணி ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஷோவா இருந்திருக்கும். அதை யாரு தப்பு பண்ணாங்க, யாரு மிஸ்டேக் பண்ணாங்கன்றது எனக்கு தெரியல. நான் இதை ஏன் சொல்ல வரேன்னா, அதை ஆராய்ச்சி பண்றதுக்கும் நான் விரும்பல, யாரையும் பிளேம் பண்றதுக்கும் நான் இந்த வீடியோ போடல. நான் பிளேம் பண்ண போறது யாருன்னா நம்மளதான், மக்கள் நம்மளதான். மக்கள் தான் இனிமே நமக்கு நாமே பாதுகாப்பு கிரியேட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி யார் கூப்பிட்டாலும் இங்க இது நடக்குது, அங்க அது நடக்குது, வாங்க வந்து பாருங்க, தயவு செய்து இனிமே. ஏன்னா நான் என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸுங்க, இவ்வளோ க்ரௌடில் கூட்டம் இருக்கிற இடத்துல நான் கும்பாபிஷேகம் நடந்தாலே நான் போகிறதுக்கு பயப்படுவேன். ஆனா இவ்வளோ க்ரௌட்ல, இவ்வளோ பெரிய க்ரௌட்ல நான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இதான். நான் ஃபர்ஸ்ட் டைம் போனேன், இதான் என்னோட லாஸ்ட் டைம். நான் சொன்னது என்னன்னா, நிறைய பேர் அங்க சொன்னதும் தெரியாம வந்துட்டோம். ஒவ்வொரு குடும்பத்தோட ஃபேமிலியில வந்தவங்க, அவஸ்தப்பட்டவங்களோட வாயிலிருந்து வந்தது, தெரியாம வந்துட்டோம் இதை தாங்க சொன்னாங்க. அதே தாங்க, போவாத உங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், இனிமே தெரியாம கூட போயிடாதீங்க. ஏன்னா நாங்கெல்லாம் இனிமே ஜென்மத்துக்கும் கனவுல கூட இப்படி நாங்க போறதுக்கு நாங்க நினைக்க மாட்டோம். நீங்களும் யாரும் போவாதவங்களுக்கு தெரியாதுல்ல எங்களோட வலியும், அங்க நடந்த கஷ்டமோ, நாங்க அனுபவிச்ச வேதனையும், அது தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். தயவு செய்து போகாதவங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இனிமே போகணும்னு எங்கன்னா நினைச்சா கூட ஃபியூச்சர்ல போகாதீங்க. கிரௌட் இருக்கிற இடத்துல இனிமே பப்ளிக் ரொம்ப கிரௌட சேராத அளவுக்கு நம்ம பாத்துக்கோ. ஏன்னா நமக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு இந்த உலகத்துல யாரும் இல்ல, இந்த நாட்டிலயும் யாரும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டிலயும் யாரும் இல்ல, நம்ம சென்னையிலயும் யாரும் இல்ல. அதுதான் எனக்கு புரிஞ்சுது. இனிமே நமக்கு நாமே பாதுகாப்பு கொடுத்துக்கணும்னா நமக்கு எந்த கூஸ்பம் மட்டும் வேணாம், எந்த நம்ம குழந்தைங்க எந்த உணர்ச்சி வசப்பட்டும் ஆர்மிலையும் போய் சேர வேணாம், எதுவுமே வேணாம். வீட்டிலே இருந்துகிட்டு அவங்களால முடியறது என்ன படிக்கிறாங்களோ அதை படிச்சு அவங்க அதான் ஆகட்டும், அவ்வளவுதான். இனிமே யாரையும் நம்ம கூட்டிட்டு போய் அங்க சாவடிக்க வேணாம், நம்மளும் சாக வேணாம். எனக்கு அதுதான் சொல்ல தோணுச்சு. ஏன்னா இப்ப அந்த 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 பொண்ணோட குடும்பம் இன்னைக்கு இழந்துட்டு தவிக்குது. ஒன்லி ஏர்னிங் பர்சன் அவரு தானா குடும்பத்துல. அவங்க அப்பா இல்ல, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம லாஸ்ட் இயர் ஆபரேஷன் சேர்த்து பழிச்சு வந்தாங்கன்றாங்க. இன்னைக்கு அவன் ஒய்ஃபும் ஒர்க் பண்ணல, அந்த குழந்தைய வச்சுட்டு 2 வயசு குழந்தை வச்சுட்டு அந்த குடும்பம் என்ன பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல, இனி என்ன ஆக போறாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி உங்களோட குடும்பத்துல ஒவ்வொருத்தருக்கும் அந்த நிலைமை வரக்கூடாது அப்படின்னா நம்ம உஷாராய்க்கணும். அவ்வளவுதான். இனிமே எங்க கூட்டம் கூப்பிட்டாலும், கூட்டம் கூடணும்னு சொல்லி கூப்பிட்டாலும் போகாதீங்க. நான் போக மாட்டேன், நீங்களும் போவாதீங்க, யாரும் போவாதீங்க. எங்கெல்லாம் போவோம். இப்ப அந்த பொண்ணோட வீடியோ 2-3 நாள் போச்சு. சோ மீடியால எல்லாம் போய் பேட்டி எடுத்து போட்டாங்க, ஓகே எல்லாம் பாத்தீங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை யார் பார்க்க போறாங்க? எவ்வளவு ஒரு வேதனை நினைச்சு பார்த்திருப்பாங்களா? காலைல கிளம்பும் போது அவங்களுக்கு இந்த இந்த நிலைமை வரும், இந்த கதி வரும்ட்டு. அந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுங்க. ஏன்னா 3 நாள் தான், 3 நாள் அந்த வீடியோ போச்சு. 3 நாள் கழிச்சு நாளைக்கு என்ன ஆச்சு? வேட்டையன் நம்ம சூப்பர் ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகுது. உடனே மீடியா ஃபுல்லா, சோசியல் மீடியா ஃபுல்லா அவங்க பின்னாடி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்தது என்ன நடக்க போகுது? பிக் பாஸ் வேற ஆரம்பிச்சுட்டாங்க சண்டே. அது பின்னாடி போயிடுவாங்க. யாருக்கு ஓட்டு போடலாம்? நம்ம ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தாங்க நம்மள யூஸ் பண்றாங்க.
ஓட்டு போட்டு நம்ம செலக்ட் பண்ணி நம்மள வந்து முதலமைச்சராவோ அமைச்சர்களாவோ வச்சு நம்மள பாதுகாப்பாங்க, நம்மளுக்கு எல்லாம் செய்வாங்கன்னு சொல்லி நம்புனா ஓட்டு போட்டா அங்கவே அந்த கதினா பிக் பாஸுக்கு போடுற ஓட்டெல்லாம் என்ன கதியாக போகுது? அதை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்போம் ஒரு கூட்டம். அவங்க பின்னாடி ஓடும் இந்த சோசியல் மீடியா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 27ஆம் தேதி எனக்கு இப்ப அதாங்க கவலை. நான் பேச வந்தது 2வது டாபிக் அதான். அக்டோபர் 27 நம்ம தளபதியோட முதல் மாநாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு 6-8 ரூல்ஸ் போட்ட இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஏங்க நம்ம கவர்மெண்ட் நடத்துற மெகா ஈவெண்ட்டுக்கு 15 லட்சம் பேர் வர மெகா ஈவெண்ட்டுக்கு ரூல்ஸ் அவங்களுக்கே போட்டுக்க தெரியாதா? எனக்கு அது ஒரு பெரிய கேள்வி வந்தது. ஆனா இந்த மெகா ஈவெண்ட் கவர்மெண்ட் நடத்தின இந்த ஷோக்கே இந்த கதினா இவ்வளவு கேள்வி கேட்டு அதையும் மீறி தளபதி வந்து எல்லாமே பார்த்து பண்ணாலும் இவ்வளவு பேர் தான் வரணும், ஆர்சி புக் முதல் கொண்டு எல்லாம் வாங்குறாரு. அவர் ஏற்கனவே மாணவர்களுக்கு கூப்பிட்டு ஒரு ரெக்கக்னைஸ் பண்ற ஒரு நிகழ்ச்சிக்கு அவர் ஃபுட்டு கொடுத்து தண்ணி கொடுத்து எல்லாம் தான் அனுப்புனாரு. ஆனாலும் மாநாடுக்கு எல்லாமே செய்வார், இல்லைன்னு சொல்லல. ஆனா இனிமே நான் என்ன சொல்ல வரேன்னா, யாரையும் நம்பி நீங்க போய் ஏமாறாதீங்க. நீங்க போங்க, நான் வேணான்னு சொல்ல. அவர் யாரெல்லாம் வரணும்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்தாங்களோ அவங்க மட்டும் போங்க. அதை தாண்டி மாநாடு நடக்குது நம்ம ஊர் பக்கத்துல, அவர் பார்த்துலாம், தளபதியை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அங்க ஒரு பெரிய கூட்டம் சேருங்க. அந்த கூட்டத்துக்கு தாங்க நான் இப்ப பேச வரேன். தயவு செய்து அந்த மாதிரி போய் சேர்ந்துராதீங்க, அந்த கூட்டத்தை அதிகமாக்கிடாதீங்க. ஏன்னா இங்க நடந்தது ஓரமா, பீச் ஓரமா இருக்கிற, எப்படி சொல்றது, கடலுக்கு பக்கத்துல இருக்கிற மெரினா பீச் 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற ஒரு மெரினா பீச்ல இந்த கதினா, அங்க ஒரு ஹைவேஸ்ல, பிஸியான ஹைவேஸ்ல பக்கத்துல நடக்க போற ஒரு ஷோ. ஆல்ரெடி நிறைய வெஹிக்கிள்ல வருவாங்க, அவ்வளோ எப்படி சொல்றது, டிராபிக் ஆக போகுதாங்க. சோ இதுக்கு நடுவுல நீங்க போய் கூட்டத்துல போய் மாட்டி ரோட்லயும் எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது, அந்த கூட்டத்திலயும் எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது அப்படின்னா தயவு செய்து தேவையில்லாத கூட்டம் அங்க போவாதீங்க. நான் அதை தான் சொல்றேன். அவர் என்னதான் பாதுகாப்பு அரேஞ்ச் பண்ணாலும் நம்ம போய் அந்த கூட்டத்துல சாக வேணான்றதான் என்னோட ரெக்வஸ்டா நான் வைக்கிறேன். ஏன்னா தளபதி அங்கதான் போய் பார்க்கணும்னு இல்ல, நீங்க எங்க வேணாலும் பார்க்கலாம். 2026 எலெக்ஷன் வரப்போறாரு தானே, ஒவ்வொரு தொகுதிக்கும் வரப்போறாரு தானே, பிரச்சாரம் பண்ண தானே போறாரு. நம்ம தொகுதிக்கு வரும்போது அவர் பாத்துக்கலாம். அது ஏங்க நம்ம பாக்கலையா? கோட் மூவிக்கு அவங்க ஷூட்டிங்காக கேரளா போயிருந்தப்போ அந்த ரோட்ல நின்னப்போ ஒரு கூட்டம் சேர்ந்தது. அவர் பிக்கிற இடமே ஒரு மாநாடு மாதிரி கூட்டம் சேர்ற அளவுக்கு இருக்கும்போது அங்கங்க வரும்போது பாத்துக்கலாம். இந்த மாநாட்டுக்கு போயிட்டு தயவு செய்து அவரு பேரையும் கெடுத்துறாதீங்க, நீங்களும் போய் சாகாதீங்க. இதுதாங்க என்னோட ரெக்வஸ்ட். இனிமே இந்த மாதிரி நிறைய கூட்டம் சேர்ற மாதிரி நம்ம மக்கள் எங்கேயுமே போக வேணாம். அது அரசியல் கட்சி கூட்டமா இருக்கட்டும், அரசியல் கட்சி மாநாடா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் சைட்ல நடக்கிற ஒரு மெகா ஈவெண்டா இருக்கட்டும், எங்கேயுமே நம்ம கூட்டமே சேர வேணாங்க. அதுதாங்க நமக்கு நல்லது. ஏன்னா அங்க போனா தண்ணி கொடுக்க ஆள் இருக்காது, நம்மள பாதுகாக்கிறதுக்கு கைட் பண்றதுக்கு இப்படி போங்க இப்படி போங்கன்னு சொல்றதுக்கு ஆள் இருக்காது. நம்ம தான் நம்மள பாதுகாத்துக்கணும். ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தாங்க நம்மள யூஸ் பண்றாங்க, அதை கிளியரா புரிஞ்சுக்கோங்க. ஓட்டு போடுறதுக்காக மட்டும்தான் மக்கள் இருக்கணும்னு யூஸ் பண்றாங்க. ஆனா நம்ம ஓட்டு போறதுக்கு நம்ம இருக்கணும்ல, ஓகேங்களா? நம்ம உயிரை நம்ம பாதுகாத்துக்கலாம். இனிமே போவீங்களா? தயவு செய்து உங்ககிட்ட ரெக்வஸ்டா வைக்கிறேன், இனிமே நம்மளதான் நம்ம பாதுகாத்துக்கணும். ஏன்னா அங்க ஒருத்தவங்களை ஒருத்தர் பாதுகாத்தது யாருன்னா, மயக்கம் வந்தவங்கள பக்கத்துல இருந்த கூட இருந்த மத்த ஃபேமிலியோ மத்த மக்கள் தான். புரியுதுங்களா? உங்களை பாதுகாக்கிறதுக்கு அரசோ வேற யாரோ வர மாட்டாங்க. அதனால நம்மள நாமே பாதுகாத்துக்குவோம். எல்லாருமே எங்க போனாலும் இந்த கூட்டம் கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுறாங்க நம்பி போயிடாதீங்க. அப்படி போனீங்கன்னா நம்ம உயிருக்கு யாருமே உத்தரவாதம் கொடுக்க மாட்டாங்க, நம்மளே உத்தரவாதம் கொடுக்காத மாதிரி ஆயிடும். ஏன்னா இன்னைக்கு வந்து கேள்வி கேட்கிறாங்க, உங்களை யார் போக சொன்னதுன்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சரே கேள்வி கேட்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாளைக்கு உங்களுக்கு எதனா ஆச்சுன்னா யாருங்க உங்களுக்கு பதில் சொல்வாங்க? சோ எல்லாருமே இனிமே நீங்களே உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து எல்லாருமே சேஃபா இருக்கணும் அப்படின்றதுதான் என்னோட ரெக்வஸ்ட். எல்லாருமே சேஃபா இருந்து வாழ்க வளமுடன்.